இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இன்று அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் உலகக்கோப்பை போட்டியில் மோத உள்ளன. மதியம் 2 மணிக்கு போட்டி தொடங்க உள்ளது. இந்த அட்டகாசமான போட்டிக்காக ரசிகர்களும் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். தொடர்ந்து சாதனை புத்தகத்தில் தனது பெயரை பதிவு செய்து வரும் இந்திய அணியின் நட்சத்திர பேட்ஸ்மேன் விராட் கோலி இன்று தனது பெயரில் மற்றொரு பெரிய சாதனைகளையும் படைக்க வாய்ப்புள்ளது. அவர் மீண்டும் சச்சின் டெண்டுல்கரின் பெரிய சாதனைகளை முறியடிக்க உள்ளார். சச்சின் டெண்டுல்கர் பாகிஸ்தானுக்கு எதிராக செய்த சாதனை இன்று வரை யாராலும் முறியடிக்க முடியவில்லை. ஆனால் இன்று விராட் கோலி அதை செய்ய இன்று வாய்ப்புள்ளது. 1992 முதல் 2011 வரை உலகக்கோப்பை வரை பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாடிய 5 போட்டிகளில் சச்சின் அதிகபட்சமாக 313 ரன்கள் எடுத்துள்ளார். இதையடுத்து இந்த பட்டியலில் விராட் கோலியும் இடம் பிடித்துள்ளார். கோலி 2011 முதல் 2019 உலகக்கோப்பை வரையிலான 3 போட்டிகளில் பாகிஸ்தானுக்கு எதிராக மொத்தம் 193 ரன்கள் எடுத்துள்ளார். இன்று வீரர் நம்பர் 1 ஆக வாய்ப்புள்ளது. இந்தியா பெரிய சாதனைகளை முறியடிக்க கோலிக்கு 121 ரன்கள் தேவை. இதற்கு கோலி பெரிய இன்னிங்ஸ் ஆட வேண்டும். தற்போது இருக்கும் பார்மில் இது அவருக்கு பெரிய விஷயம் அல்ல. இந்த போட்டியில் விராட் கோலியும் சதம் அடிப்பாரா என்ற ரசிகர்கள் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கிறார்கள். இந்நிலையில் விராட் கோலி குறித்து பாகிஸ்தான் வீரர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறது. இந்த வீடியோவில் முதலில் பேசிய பாகிஸ்தான் அணியின் தொடக்க வீரர் இமாம் உல் ஹக், நான் விராட் கோலியின் மிகப்பெரிய ரசிகன். அவர் தோல்வியை ஒப்புக்கொள்ள மாட்டார். தொடர்ந்து சண்டை செய்வார். குறிப்பாக ஆஸ்திரேலியாவுக்கு சென்று அங்கு இருக்கும் வீரர்களை லெட்ஜிங் செய்வது எனக்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் தற்போது விராட் கோலி முன்பு போல் இல்லை. கொஞ்சம் அமைதியாகிவிட்டார். விராட் கோலி போல் திறமை வாய்ந்த வீரர்கள் பலரும் சர்வதேச கிரிக்கெட்டில் இருக்கலாம். ஆனால் அவருக்குள் இருக்கும் வெறி, மன வலிமை யாருக்குமே கிடையாது என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய பாகிஸ்தான் அணியின் சுயற்பந்து வீச்சாளர் சதப் கான், விராட் கோலி ரன் அடிக்க வேண்டும் என்ற தீராத பசி என்னை பிரமிப்பில் ஆழ்த்துகிறது. அவர் உண்மையான ஜாம்பவான் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய முகமது ரிஸ்வான், விராட் கோலி களத்தில் நின்று 10-15 பந்துகளை பிடித்துவிட்டால் அவர் மிகவும் அபாயகரமான வீரராக மாறிவிடுவார் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய பாகிஸ்தான் வேகப்பந்து வீச்சாளர் ஹாரிஸ் ரவூப், நான் விராட் கோலிக்கு நெட் பவுலராக பந்து வீசியிருக்கிறேன். பயிற்சியின் போது விராட் கோலிக்கு பந்து பேட்டில் எங்கு படுகிறது என்று நன்றாக தெரியும். பல வீரர்களுக்கு இது தெரியாது. அப்போது எனக்கு தெரியும் அவர் அவ்வளவு பெரிய ஜாம்பவான் வீரர் என்று. ஏனெனில் பயிற்சியின் போது கூட அவர் குறிக்கோளுடன் ஆக்ரோஷமாக செயல்படுவார் என கூறியுள்ளார்.